வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த கொரோனா அதிகரிச்சுட்டு வர இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா, நமக்குள்ளே இருக்கிற சில ஹேபிட்ஸ் நம்ம வந்து விட்டு கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் நல்ல ஒரு சுய பாதுகாப்போட நம்ம வாழ்க்கையை லீட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளில் இருக்கிற நிறைய பேர் நம்மளோட அண்ணனாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், நமக்கு தெரிஞ்சே ஸ்மோக் பண்ணுவாங்க. ஸோ ஸ்மோக்கிங் வந்து நம்ம உடம்புக்கு எந்த அளவுக்கு கெடுதல், அது இந்த டைமில் பண்ணாமல் இருந்தால் எவ்வளோலாம் பெனிஃபிட், ஸோ அது பண்ணுறதுனால எவ்வளோலாம் கெடுதல் இருக்குன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா 110 கோடி பேருக்கு மேலே புகைப்பிடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 50% பேர் வந்து பல நோயால் வந்து பாதிக்கப்பட்டு உயிரிழக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் உலகம் முழுசும் 71 லட்சம் பேர் கிட்டத்தட்ட புகையிலை மட்டுமே பயன்படுத்துறதுனால செத்து போகிறாங்க. ஸோ இதில் ஏறத்தாழ பார்த்திங்கன்னா 9 லட்சம் பேர் புகைப்பிடிக்கிறவங்களால அவங்க பக்கத்தில் இருக்கிறதுனாலவே பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ஒருத்தர் ஸ்மோக் பண்ணுறாங்கன்னும் போது அது வந்து நம்ம காற்றோட கலக்குது. ஸோ அந்த காற்றை நம்ம சுவாசிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இப்போ ஆண்கள் வந்து ஒரு இடத்துல ஸ்மோக் பண்ணுறாங்கன்னும் போது அதில் பக்கத்தில் இருக்க குறைஞ்சபட்சம் 51 லட்சம் ஆண்களும் 20 லட்சம் பெண்களும் இதுக்கு அடிமையாகி இறக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு இடத்துல ஒருத்தர் வந்து புகை பிடிக்கிறாங்கன்னும் போது அந்த இடத்த விட்டு நம்ம நகர்ந்துடலாம். ஸோ சொல்லலாம், தப்பே கிடையாது. ஸோ ஏன்னா அந்த புகை பிடிக்கிறவங்களே மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருந்து அந்த ஸ்மெல்லை ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கும் நமக்கு அது ரொம்பவே பாதிப்பை உண்டாக்கிடுது. ஸோ இந்திய மக்கள் தொகையில் வந்து பார்த்திங்கன்னா 17.8% பேர் வந்து இந்த பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 15% உட்பட்ட குழந்தை, 6,25,000 பேருக்கும் மேற்பட்ட 15 வயதுக்கு மேற்பட்ட 10,36,00,000க்கும் மேற்பட்ட நிறைய பேர் புகையிலே தினமும் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2015 16 வந்து பார்த்திங்கன்னா அந்த கணக்கெடுப்பில் பார்த்திங்கன்னா மக்கள் தொகையில் 5.2 பேர் கிட்டத்தட்ட புகையிலைக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதில் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா 4.3%, பெண்கள் வந்து 0.9% இதில் இருக்கிறாங்கன்னு கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ இதுவே ஒரு பெரிய ஆச்சரியக்கூடியதான். பெண்களும் இதில் இருக்காங்க அப்படின்றதே நமக்கு வழியை கொடுக்குற ஒரு விஷயம். ஸோ அப்டேட்டான வேர்ல்டில் இந்த மாதிரி அப்டேட் ஆகணுன்றது வந்து நல்லதுக்கான ஒரு அறிகுறி கிடையாது. ஸோ புதுக்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா 19.9% பேரும், கடலூரில் 12.1%, இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து இத்தனை சதவீதம் பேர் புகைப்பிடிக்கிறாங்கன்னு கணக்கெடுப்பு எடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து 0.8 0.9 அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வேரியேஷனில் இருக்காங்க. ஸோ அந்த புகையிலையில் கலந்துள்ள நிக்கோடின் வந்து பல பேருக்கு தெரியும். ஸோ அதனால் எவ்வளோலாம் பாதிக்கப்படுறாங்கன்றது தெரிஞ்சே பல பேர் செய்கிறாங்க. ஸோ புகையிலையில் இருக்கிற அந்த நிக்கோடின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்பு, அதாவது நுரையீரல், அந்த பஞ்சு போன்ற நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து முழுசாகவே நமக்கு காட்டியிருப்பாங்க. ஆனால் வந்து கார்பன் மோனாக்சைடு, ஆர்சனிக், ஹைட்ரஜன் சைனைட், நாப்தலின், கந்தகம், ஈயம் இது போல் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய 4000க்கும் மேற்பட்ட அந்த ரசாயனங்கள் வந்து அதில் கலந்துருக்கு. ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் உருவாகிறதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா புகையிலை. ஸோ புற்றுநோயை உருவாக்குறதுக்கு பெரிய கிட்டத்தட்ட ஒரு 90% சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இதில் அந்த கெடுதலான விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒருத்தர் வந்து புகை பிடிக்கிறாங்கன்னும் போது அவங்க உள்ளே இழுத்து புகையை வெளியே விடும்போது புகையை தான் அதிகமாக உள்ளே இழுக்கிறாங்க. ஸோ ரெண்டுலுமே வந்து பார்த்திங்கன்னா நிக்கோடின், கேட்டினின், தியோசனைட், பென்சின் போன்ற நச்சு பொருள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நுரையீரலை பாதித்து புற்றுநோய்க்கு வழிவகுக்கும். ஸோ உங்களுக்கு புகைப்பிடிக்க பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லிவிடுங்க, அதனால் வந்து எவ்வளோ பாதிப்பு இருக்குது அப்படின்னு. புகைப்பிடிக்கிறதுனால கண், மூளை, முடி, பல், வாய், மூக்கு, தொண்டை, காது, நுரையீரல், இதயம், மார்பு, வயிறு, கல்லீரல், சிறுநீர் பை, கைகள், தோல், இந்த மாதிரி நம்மளோட எல்லா பாகமுமே பாதிக்கப்படும். அது வந்து நமக்கு தெரியாது. ஸோ சொல்லுவாங்க, ஒருத்தர் ஒரு தடவை புகைப்பிடிக்கும் போது தன்னோட வாழ்நாளில் 5 நிமிஷத்தை இழக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு நேரத்தில் 30 கிலோமீட்டர்லேருந்து 60 கிலோமீட்டர் அளவிலான நிக்கோடின் வந்து ஒருத்தரோட உடம்புக்குள்ளே போகும்போது அவருக்கு உடனே மரணம் கூட நிகழலாம்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு சிகரெட்டில் வந்து 12 மில்லிகிராம் நிக்கோடின் இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து நீங்கள் புகைப்பிடிக்கிறீங்கன்னும் போது 5 ஆண்களில் ஒருத்தர் வந்து மனசளவில் பாதிக்கப்பட்டிருப்பார். சிகரெட் தயாரிக்கும் தொழிற்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா பணிபுரிகிற 10 பெண்களில் 7 பேருக்கு பல்வேறு விதமான நோய்களும் மன உளைச்சலும் வருதுன்னு கூட சொல்கிறாங்க. அதோட ஹெச்ஐவி, காசநோய், அப்புறம் வாகன விபத்து, தற்கொலை, அதாவது அந்த நேரத்துக்கு வந்து அது வந்து ஏதோ ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். பட் இந்த மாதிரி இடத்துல வேலை செய்யும்போது கூட பல்வேறு விதமாக மரணம் வந்து நிகழும்னு சொல்லலாம். ஸோ புகைப்பிடிப்பதனால ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றி 1950ஆம் ஆண்டிலிருந்தே மருத்துவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் நிறைய பேர் வந்து மக்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் புகைப்பிடிப்பு தினத்தில் வந்து சொல்லவும் சொல்லியிருக்காங்க. அதை எத்தனை பேர் எடுத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதோட விளைவுகள் இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சு
தெரிஞ்சாலுமே ஸோ அதை செய்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாக்டரே இருக்கவங்களேன், டாக்டர் எடுத்துக்கிட்டு அவங்களே வந்து அவ்வளோ பேசுவாங்க. பட் எங்கேயோ ஒரு இடத்துல யாராவது ஒரு டாக்டர் அதுக்கு அடிக்ட் ஆகிருப்பாங்க. ஆல்கஹால் பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அடிக்ட் ஆகிருப்பாங்க. புற்றுநோயை குணப்படுத்துகிற ஒரு டாக்டராக இருப்பார். ஆனால் அவருமே அதில் அடிக்ட் ஆகிருப்பார். ஸோ இந்த மாதிரி நம்ம உயிரை வந்து குடிக்கக்கூடிய இந்த வகையான விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ சஃபர் ஆகுன்றது வந்து அந்த நிமிஷத்துக்கு தெரியாது. ஏன்னா நம்ம சந்தோஷத்தை மட்டுமே, அதில் என்ன பெருசாக சந்தோஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு போகுமே தவிர, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை தெரிஞ்சே செய்கிறவங்க தான் நம்மளாக இருப்போம். ஸோ புற்றுநோய்க்கு காரணமான இந்த புகையில வந்து மனுஷங்களோட உயிரை பறிக்கிறதுல வந்து 2வது இடமாக இருக்குது. ஸோ புகைப்பிடித்த சில நிமிஷம்லேயே அதில் இருக்கிற நிக்கோடின் வந்து நம்ம மூளைக்கு போயிடும். ஸோ அதனால் சாந்தமாகவும், அதாவது என்ன சொல்லுது, அமைதியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். புத்தி ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி தோணும். ஆனால் நாளாக அது வந்து நமக்கு ஒரு அடிக்ட் மாதிரி ஆகிடும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சோன்னா சொல்லுவாங்க, 24 நாள் ஒரு விஷயத்தை கண்டினியூவாக நீங்கள் ஒரு விஷயத்துக்கு பண்ணிட்டீங்கன்னா, ஸோ கண்டினியூவாக அந்த விஷயத்துக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். உங்கள் பழக்க வழக்கத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ தொடக்கத்தில் நாளுக்கு ஒரு சிகரெட் பயன்படுத்துகிறவங்க நாளடைவில் என்ன பண்ணுவாங்கன்னா பேக்கெட்டாக வாங்குவாங்க. ஸோ புகையிலை, பான், குட்கா இந்த மாதிரி பொருள்லாம் வந்து போதை பழக்கம் சம்மந்தமான ஒரு வகையான பொருள் தான். ஸோ அதை நம்ம செய்யும்போது 90% பேருக்கு வாய் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி புற்றுநோய் வர்றதுக்கான காரணமாக பேசிக்காக அதிகமாக இருக்கிற இந்த விஷயத்த நம்ம செய்யாமல் இருக்கணுன்றது ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து பேசிக்காக பார்த்திங்கன்னா நம்ம சுவாசம், நம்ம வாழ்க்கையில் நம்ம ரொம்பவே எப்பயுமே 24/7 பார்த்திங்கன்னா நம்ம சுவாசிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ ஒரு தடவை மூச்சு நின்னா கூட நம்ம உயிர் போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி அதுக்கு சம்மந்தமான நுரையீரலை இது இவ்வளோ பாதிக்குதுன்னு தெரிஞ்சே நீங்கள் இந்த விஷயத்த பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த விஷயத்த விட்டுடுங்க. ஏன்னா இப்போ வரக்கூடிய இந்த கொரோனா பீரியடில் எடுத்த உடனே வந்து ஆக்சிஜன் வந்து பற்றாக்குறை வந்து நுரையீரலை பாதித்து உடனே இறந்து போகிறாங்க. ஸோ அதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் குவாரண்டைனில் இருக்கீங்கன்னா கூட ஸ்மோக் பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்மோக் பண்ணும்போது அது இன்னுமே பாதிக்கப்படும். ஸோ அந்த டைமில் உங்களுக்கு ஆக்சிஜன் பத்தலைன்னும் போது, ஏன்னா சொல்லுவாங்க சில நேரத்தில் நமக்கு கெட்டது நடக்கணும்னு நினச்சா எல்லா விதமாகவும் வந்து நமக்கு சுற்றி அடிக்கணும். அந்த மாதிரி இது ஒரு காரணமாக ஆகிடக்கூடாது. ஸோ இந்த பேண்டமிக் பீரியடில் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை கைவிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஸோ அதுக்கு பதில் வேறு ஏதாவது நல்ல பழக்கங்கள் பண்ணிக்கலாம். ஏதாவது எனக்கு இதை பண்ணலாம், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் பிடிக்கும். சாங் கேட்குறது, வீடியோ, ஏதாவது ஷூட் வெளியில் போகலாம் அப்படின்னு. ஸோ குழந்தைங்களோட இருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வேறு என்னெல்லாம் தோணும், சாங் கேட்குறது, டிவி பார்க்குறது, மூவி பார்க்குறது. ஸோ அந்த டைம் வரும்போது டக்குன்னு உங்களோட மைண்டை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம நம்பி இருக்கிறவங்களுக்கும் நாம் நம்புகிறவங்களுக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய உதவி தான் இது. வாழ்க்கை ஒரு தடவை தாங்க. ஸோ அந்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும். ஸோ இந்த மாதிரி பேட் ஹேபிட்ஸ்லாம் விட்டு நம்ம வாழ்க்கையை நல்லா வாழலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.